பேஜ் நம்பர் மாதாஜி. ஒரு நிமிஷம் லைவ் போட்டிருக்கேன், வந்திருக்கா பாருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த கோபம் இது சொன்னீங்களா? அதான மாதாஜி? ஒரு நிமிஷம் பிரபு, இந்த ஒரு நிமிஷம் நான் பாக்குறேன். ஷேர் பண்ணுமாங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி பண்றீங்களா மாதாஜி? நான் அதை தான் தேடிட்டு இருக்கேன். வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. லாஸ்ட் இதுல நம்ம எதுல விட்டோம்னு கொஞ்சம் பாருங்க. ஆக்சுவலா நானே ஸ்கிரீன் ஷேர் பண்ணனா எனக்கு கொஞ்சம் ஃப்ளோ ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் நானே ஸ்கிரீன் ஷேர் பண்றது. நீங்க எனக்கு அந்த கண்டென்ட் அனுப்பிச்சிருக்கீங்களா? யார் அனுப்பிச்சீங்க? மாதாஜி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் மாதாஜி. எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க மாதாஜி. அம்மா நம்பருக்கு அனுப்பிட்டீங்க மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு நான் புத்தகம் அனுப்பிச்சிருந்தேன் மாதாஜி. ஆமாங்க பிரபு. இன்னைக்கு நம்ம வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் படிக்கணும்ல பிரபு? நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஓகே ஓகே ஓகே. ஒரு நிமிஷம் பிரபு, நான் அதை எடுக்கிறேன். எல்லாருக்கும் இப்ப வந்து லெவல் 2க்கு உண்டான குவிஸ் வந்து ஓபன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க மாதாஜி, ரம்யா மாதாஜி அன்னைக்கு. ஸோ எல்லாரும் நீங்க வந்து லிங்க் ஓபன் பண்ணி உங்களோட அக்கௌண்ட் ரீட்டைல் பண்ணி பண்ண முடியுதான்னு பாருங்க. அதுல என்ன டிஃபிகல்டிஸ் இருந்தா சொல்லுங்க கொஞ்சம். நெக்டர் ஆஃப் டிவோஷன் எனக்கு இது ஓபன் ஆகாதே மாதாஜி. நான் உங்களை கோ-ஹோஸ்ட் பண்றேன், பண்ண முடியுதான்னு பாருங்க. ஓகே மாதாஜி. பக்தி ரசாமிரத சிந்து தானே மாதாஜி? ஷேர் பண்ணிருக்கேனே நம்ம குரூப்லயே. குரூப்ல பண்ணிக்க. நான் அந்த குரூப்ல இல்ல பிரபு. பிபிடில பண்ணிருக்கீங்களோ? நீங்க பிபிடில பண்ணிருக்கீங்களோ? உங்களுக்கும் அனுப்பிச்சிருக்கேன் மாதாஜி, பாருங்க. அப்படிங்களா? ஒரு நிமிஷம். உங்க பர்சனல் இதுலயே உங்க பர்சனல் இதுலயே போட்டிருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு, நான் பாக்குறேன். அது நெக்டர் ஆஃப் டிவோஷன் இல்லையா? அது என்ஓடின்னு தான் போட்டிருக்காது. ஆமா, அதுதான் நமக்கு வேணும்ப்பா. கரெக்ட். சரி பரவாயில்ல. என்னைக்கோ மாதாஜி வந்து ஷேர் பண்ணிட்டாங்க, நம்ம அதுல இருந்து பாத்துக்கலாம். ஓகே, நான் வந்து இதுல ஃபர்ஸ்ட் இது நம்ம முடிக்க போறோம் இல்லையா? பக்தி தொண்டோட தூய பக்தி தொண்டுடைய குணங்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தோம். ஓகே, நம்ம இன்னைக்கு வந்து பேஜ் நம்பர் மாதாஜி சொன்னது போல 7வது பக்கம், கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது, அதானே பாக்கணும் இன்னைக்கு? ஆமா மாதாஜி, அதான் மாதாஜி. ஓகே, நோட் பண்ணிருக்கேன். வாசிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஓகே. கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது. புண்ணியத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நன்மை அளிக்கும் செயல்களே உண்மையில் புண்ணியமிக்கவை என்கிறார். இன்றைய தினம் மக்கள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சமுதாயம், இனம், நாடு என்னும் பெயர்களில் நலப்பணிகள் ஆற்றுகின்றனர். உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் ஒரு முயற்சியை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு குறுகிய தேசிய செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக உலகம் முழுவதற்குமான இது போன்ற பொதுமக்களான நலப்பணிகள் நடைமுறைக்கு இயலாததாக இருக்கின்றன. எனினும் கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித இனம் முழுவதும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதனால் சிறந்ததாக விளங்குகின்றது. அனைவருமே இந்த இயக்கத்தினால் ஈர்க்கப்பட்டு இருக்கின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றனர். ஆகையால் ரூப கோஸ்வாமியும் பிற அறிஞர்களும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் பக்தி தொண்டினை பற்றி பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதையே மிக உயர்ந்த சமுதாய நல பணியாக ஏற்றுக்கொண்டனர். கிருஷ்ண பக்தி இயக்கம் எவ்வாறு உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்பது பற்றியும், ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எவ்வாறு இன்பம் அனுபவிக்க கூடும் என்பது பற்றியும் பத்ம புராணம் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. ஒருவன் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான் என்றால் அவன் இவ்வுலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரையும் இன்பமுற செய்பவனாகவும் அறிந்து கொள்ளப்படுகிறான்.
மனித இனத்தோடு மட்டுமல்லாது அவன் மரங்களையும் விலங்குகளையும் கூட மகிழ்வூட்டுகிறான். ஏனென்றால் அவையும் கூட அந்த இயக்கத்தால் பயப்படுத்தப்படுகின்றன. இதற்கு சிறந்த முன்னுதாரணம் பகவான் சைத்தன்யரால் நிகழ்த்தப்பட்டது. அவர் தமது சங்கீர்த்தன இயக்கத்தை பரப்புவதாக மத்திய இந்தியாவில் உள்ள ஜார்க்கண்ட் நாடுகளில் பயணம் செய்த போது அங்கிருந்த புலிகளும் யானைகளும் மான்களும் பிற விலங்குகளும் அவரோடு இணைந்து தமக்குரிய வழிகளில் ஆடிக்கொண்டும் ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதிக்கொண்டும் பங்கு பெற்றன. மேலும் கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டு செய்யும் ஒருவன் தேவர்களிடம் காணப்படும் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடம் வளர்த்துக் கொள்கிறான். இது சுகதேவ கோஸ்வாமியால் ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 18ஆம் அத்தியாயம் 12வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்படுகிறது. அன்பிற்குரிய அரசனை, கிருஷ்ணரிடம் மாற நம்பிக்கை கொண்டு எந்த விதமான போலித்தனமும் இல்லாதவர்களால் தங்களிடம் தேவர்களிடம் உள்ள நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியும். ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்களும் கூட அவனோடு வாழ விரும்புகின்றனர். ஆகையால் தேவர்களிடம் உள்ள நற்குணங்கள் அவனது தேகத்தினுள் வளர்ச்சி பெற்றுள்ளன என்று அறிந்து கொள்ளப்படுகிறது. இதற்கு மாறாக கிருஷ்ண உணர்வு இல்லாதவனிடம் நற்குணங்கள் காணப்படுவதில்லை. பல்கலைக்கழகத்தின் பார்வையில் அவன் உயர்கல்வி பெற்றவனாக இருக்கலாம். ஆனால் அவனது செயல்களை நோக்குமிடத்து அவன் விலங்குகளை விட தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். பல்கலைக்கழகத்தில் உயர் பட்டம் பெற்றவனாக இருந்த போதிலும் அவனது மன செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை என்றால் அவன் நிச்சயம் உலகியற் செயல்களை மட்டுமே செய்பவனாகிறான். அதனால் தூய்மையற்றவனாக இருக்கிறான். இன்றைய நவீன உலகில் பௌதீக பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பெற்றோர் பலர் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து தேவர்களின் நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக காணப்படுகின்றனர். உதாரணமாக, பல்கலைக்கழக தரத்திற்கு கல்வி வளர்ச்சி பெறாத ஒரு சிறுவன் கூட கிருஷ்ண உணர்வு உடையவனாக இருந்தான் என்றால் அவனால் கூடா பாலுறவு, சூது, மாமிசம் உண்பது, மது அருந்துவது போன்ற தீய செயல்களை உடனே துறக்க முடிகிறது. அதே சமயம் உயர்கல்வி கற்றிருந்தும் கிருஷ்ண உணர்வில்லாதவன் குடிகாரர்களாகவும் மாமிசம் உண்பவர்களாகவும் காம வெறியர்களாகவும் சூதாடிகளாகவும் இருக்கின்றனர். எவ்வாறு கிருஷ்ண உணர்வு உடையவன் நற்குணம் உடையவனாக இருக்கிறான் என்பதற்கும் கிருஷ்ண உணர்வு இல்லாதவன் அவ்வாறு இல்லை என்பதற்கும் இவையெல்லாம் அனுபவ ஆதாரங்களாகும். கிருஷ்ண உணர்வுடைய ஒரு கேளிக்கை விடுதிகள், மதுக்கடைகள் போன்றவற்றின் மாதாஜி, கிருஷ்ண உணர்வுடைய ஒரு இளைஞன் திரைப்படங்கள், இறைச்சி விடுதிகள், நிர்வாண ஆடல் காட்சிகள், கேளிக்கை விடுதிகள், மதுக்கடைகள் போன்றவற்றின் மீது பற்றில்லாமல் இருப்பதை நாங்கள் அனுபவத்தில் அறிந்திருக்கின்றோம். அவன் முற்றிலும் விடுதலை பெற்றவனாக இருக்கிறான். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், திரையரங்குகளுக்கு செல்தல், ஆடுதல், பாடுதல் போன்ற வழிகளில் அவன் தனது பொன்னான நேரத்தை வீணாக்குவதில்லை. கிருஷ்ண உணர்வு இல்லாதவனால் அரை மணி நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. யோக முறை, நீ அமைதி பெற்றவனானால் உன்னால் உன்னை கடவுள் என்று உணர முடியும் என்று உபதேசிக்கிறது. இம்முறை லோகாயதவாதிகளுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு நேரத்திற்கு அவர்களால் தங்களை அமைதியுடையவர்களாக வைத்துக் கொள்ள முடியும்? செயற்கையாக அவர்கள் அத்தியானம் என்பதில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அவர்களின் யோக செயல்முறை நிறைவேறியவுடன் அவர்கள் உடனே தங்களை கூடா பாலுறவு, சூதாட்டம், மாமிசம் உண்பது மற்றும் பிற புத்தியற்ற செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்வர். ஆனால் கிருஷ்ண உணர்வுடையவன் இவ்வாறான அமைதி தியானங்களுக்கான முயற்சி இன்றியே தன்னை படிப்படியாக உயர்த்தி கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரே காரணத்தால் அவன் தானாகவே இப்புத்தியற்ற செயல்கள் எல்லாவற்றையும் துறந்து உயர் குண நலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். கிருஷ்ணரின் தூய பக்தனாவதால் ஒருவன் உயர் குணநலத்தில் வளர்ச்சி பெறுகிறான். இதன் முடிவு என்னவென்றால், ஒருவனிடம் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் அவனிடம் உண்மையில் நற்குணங்கள் எதுவும் இருக்க முடியாது என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஓகே, சோ இன்னைக்கு L3 கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக என்று வரவேற்கின்றோம். நம்ம இப்போ வந்து பக்தி ரசாமிரத சிந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து முதல் சாப்டர் வந்து பாக்குறோம். அதுல கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களையும் உடையது, தூய பக்தி தொண்டுடைய குணநலன்கள்லாம் என்னன்னு பாக்குறோம்.
அந்த கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களும் உடையது. இதுக்கு முன்னாடி வந்து பாவச் செயல்னா என்ன, அந்த பாவச் செயலுடைய முதிர்ந்த பாவச் செயல், முதிராத பாவச் செயல், நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அதை வந்து என்ன மாதிரியான நிலையில வந்து விளக்குகின்றார், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? சோ இப்ப ஒரு நிமிஷம். ஓகே. சோ இப்ப வந்து எப்படி அந்த கிருஷ்ண உணர்வு எல்லா புண்ணியங்களை கொடுக்கின்றது. முன்ன பாவ செயல் பத்தி பார்த்தோம், இப்ப புண்ணிய செயல்களை வந்து பார்க்கிறோம். சோ இங்க புண்ணியத்திற்கு ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த புத்தகத்தை நமக்கு அருளியவர் ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள். அவர் என்ன விளக்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கு எது நன்மை அளிக்கக்கூடிய செயலோ அதுதான் உண்மையில புண்ணியம் அளிக்கக்கூடியது. எனக்கு மட்டுமே நன்மை பயக்கக்கூடியது அப்படின்னா அது பேர் புண்ணிய செயல் அல்ல. உலகத்துல இருக்க அனைவருக்குமே நன்மை அளிக்கக்கூடிய செயல்கள். அதுக்குதான் வந்து நமக்கு சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப கருணையோட நமக்கு வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுத்திருக்கார். அது அனைவருக்குமே நன்மை அளிக்கக்கூடியது. நம்ம மந்திரத்தை ஜபம் பண்ணும்போது நமக்குள்ள அந்த பக்தி உணர்வு தூண்டப்படுகின்றது. நாம அந்த நவவித பக்தி தொண்டுல ஆட்கொள்ளப்படுகின்றோம். அப்ப பௌதிகமான செயல்களை நாம செய்யறது கிடையாது. கிருஷ்ண உணர்வு நிலைக்கப்படுகின்றது. அதன் மூலமாக நம்ம வந்து இந்த புண்ணியங்களை பெருக்கிக் கொள்கின்றோம் அப்படின்னு பார்க்கலாம். இது நிதர்சனமான உண்மை. இங்க வந்து பாக்குறோம். இப்ப இந்த காலகட்டத்துல இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழுவா பிரிஞ்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா சமுதாயம், இனம், நாடு, என்னுடைய குடும்பம், அந்த மாதிரி நிறைய பேர்ல வந்து அவங்க அறக்கட்டளைகளை நடத்தின்னு இருக்காங்க. அதன் மூலமாக மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ரோபாதர் ஒரு மேல போய் கூட சொல்றாரு, உலக நன்மைக்காக ஐக்கிய நாடுகள் சபை என்ற வடிவத்தில் ஒரு முயற்சி எடுத்துட்டே இருக்காங்க. ஆனா ஒரு குறுகிய தேசிய செயல்களில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக உலகம் முழுவதற்கான இது போன்ற பொதுமக்களுக்கு நலப்பணியை நடைமுறைக்கு இயலாததாகின்றது. ஸோ ஆக்சுவலா ரோபாதர் கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க பிரஸ் மீட்ல, நீங்க வந்து இப்படி நீங்க வெறுமனே மகாமந்திரம் சொல்றதுனால என்ன பலன் கிடைக்க போகுது? இந்த சமுதாயத்துல எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. நீங்க ஓல்டேஜ் ஹோம் பண்ணலாம், குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு தரலாம், சாப்பாடு இது பண்ணலாம். வெறும் மகாமந்திரம் மட்டும் எப்படி வந்து ஒரு இதை ஏற்படுத்தும் அப்படிங்கும்போது ப்ரோபாதர் ஒரு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு குழந்தைய வந்து அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சிருச்சு. அப்ப அந்த குழந்தைக்கு யாராவது வந்து அந்த குழந்தைக்கு வந்து நிறைய ஆடைகள், புது புது ஆடைகளோ, சாப்பிடுறதுக்கு பலகாரமோ, இல்ல அதுக்கு தேவையான விஷயங்களை பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தை அந்த நேரத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்துக்கு அது எக்ஸ்ப்ளோர் பண்றதுல சந்தோஷமா இருக்கும். ஆனா அதுக்கு எப்போ அந்த உண்மையான சந்தோஷம் கிடைக்கும்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். எப்ப அந்த குழந்தை உண்மையா நீங்க நம்ம வந்து அந்த குழந்தையா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ரோபாதர் சொல்றது பிராக்டிக்கலான ஒரு விஷயம் தானே. எப்ப அந்த குழந்தைக்கு சந்தோஷம்? சொல்லுங்க ப்ரோ. அவங்க தாய் தந்தையை பார்க்கும்போது தான் அந்த சந்தோஷம் திரும்ப. ஏன்னா அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்கிற வலி அது பெரிய வலி இல்லையா? அது போல இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் என்பது நாங்க வந்து உண்மையான ஆனந்தத்திற்காக நாங்க இது ஒரு இயக்கத்தை ஏற்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு ப்ரோபாதர். இங்க ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகளும் அதான் சொல்றாரு. உலகம் முழுவதும் எது நன்மையை தரக்கூடியதோ, எது புண்ணிய செயலோ அதுதான் வந்து நன்மை தருதோ அதுதான் வந்து புண்ணிய செயல் அப்படின்னு சொல்றோம். அது தவிர்த்து வெறும் நலப்பணி திட்டங்களை செய்யறதோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வேணா இதா இருக்கலாம். இப்ப நம்ம பாக்குறோம் எத்தனை உள்நாட்டு கலவரம், இரு நாடுகளுக்கு உள்ளார கலவரம், இது எல்லாம் எதனால வருது அப்படின்னா நம்மள மீறி இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக சிந்தனை இல்லாததுனால. எல்லாமே ஈஷாவாசம் இதம் சர்வம், பகவானுடையது எல்லாமே. ஆனா நம்ம என்ன பண்றோம், இது என்னுடையதுன்னு அதுல வந்து நம்ம அதுல சண்டை போட்டுட்டோம். மாதாஜி கடைசியா பேராகிராஃப்ல படிச்சது போல, இந்த தேகாபிமானத்தில், இந்த உடல் சார்ந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு பற்று, ஒரு நாடு அப்படின்ற மாதிரியானதுல நாம மாட்டின்னு இருக்கிறதுனாலதான் நாம வந்து பார்க்கிறோம். இதை தாண்டி நம்மளால வெளியில வர முடியல. சோ ப்ரோபாதர் நீங்க சொல்ற மத்த பொது நலப்பணிகள் வந்து எது கிருஷ்ண உணர்வு இல்லாம இருக்கோ அது வந்து உண்மையான ஆனந்தத்தை தராது. சோ இங்க கிருஷ்ண பக்தி இயக்கம் மனித இனம் முழுவதற்கும் உயர் நன்மை அளிக்கக்கூடியதாக இருப்பதனால் அது சிறந்ததாக விளங்குகின்றது. எல்லாருக்கும் இது வந்து உயர்ந்த நன்மையை கொடுக்குது. எல்லாருமே இந்த இயக்கத்தினால ஈர்க்கப்படுகின்றனர். அனைவருமே அதன் பலனை உணர்கின்றார்கள். ஆகையினால ரூப கோஸ்வாமியும் பிற அறிஞர்களும் உலகம் முழுவதும் கிருஷ்ண பக்தி இயக்க துண்டினை பற்றிய பெரிய அளவில் பிரச்சாரம் செய்வதே மிக உயர்ந்த சமுதாய நலப்பணியாக ஏற்றுக்கொண்டுள்ளனர். நீங்க நம்மளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சார் பிரச்சார்,
சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல ஆன்மீக குருவோட வழிகாட்டுதல்ல நாம ஃபாலோ பண்ணணும். அதை மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களையும் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வரணும். சோ நம்மளுடைய மெயின் இது நீங்க இப்ப வந்து எதுக்கு நம்ம இப்ப L3 வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து என்ன நம்மளோட நிலை? L4 L5 போயிட்டே இருக்கும். அதுல பக்தி சாஸ்திரி. சோ அது வந்து கிராஜுவேட் டிகிரி மாதிரி. அதை முடிச்சதுக்கு அப்புறம் அதை மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லி அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தி கொண்டு வரும். அப்ப இந்த மாதிரியான விஷயம், இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து நம்மளை எதுக்கு தயார்படுத்துது அப்படின்னா, பிரச்சாரம் செய்வதற்கு நம்மள தயார்படுத்தும். ஏன்னா நம்மலாம் பிரபுபாதருடைய ஆஹ் என்ன சொல்றது, போர் வீரர்கள். சோ அவர் வந்து ரொம்ப முனைப்போட கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் வந்து எடுத்து சொல்றாரு. சோ அதுக்காக தான் நம்மள தயார் பண்றோம். சோ இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகின் கவனத்தை ஈர்க்கும் என்பது பற்றியும், ஒவ்வொரு மனிதனும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எவ்வாறு அனுபவிக்க கூடும் என்பது பற்றியும் பத்ம புராணத்துல ஒரு இது சொல்லப்பட்டிருக்கின்றார். கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடுகின்றான் அப்படின்னா, இந்த உலகம் முழுவதற்கும் சிறந்த தொண்டு புரிபவனாகவும், இந்த உலகில் உள்ள ஒவ்வொருவரையும் இன்பமுறச் செய்பவனாகவும் அறிந்து கொள்ளப்படுகின்றான். யார் ஒருத்தர் கிருஷ்ண பக்திய இந்த உலகம் முழுவதும் எடுத்து சொல்றாங்களோ, அவங்க இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைவரையும் நிலைத்த இன்பத்துக்கு எடுத்து செல்கின்றார்களாம். மனித இனத்தோடு மட்டும் கிடையாது, மரங்களையும் விலங்குகளையும் கூட மகிழ்வூட்டுகின்றார்கள். முதல் ஒரு வருடம் வந்து பிரபுபாதர் வந்து இந்த நம்மளுடைய இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நிறுவறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஸ்பிரிச்சுவல் புல்லட், அந்த அந்த ரசகுல்லா அவங்க வந்து தயார் பண்ணுவாங்க. அது அந்த ஸ்வீட் பால் வந்து பாத்தீங்கன்னா அதை சாப்பிட்றதுக்காக நிறைய பேர் வருவாங்க. அவர் இப்ப நம்ம எப்படி காலையில மங்களார்த்தி பண்றோம், தர்ஷனார்த்தி பண்றோம், திருப்பி வந்து காலையில வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் இருக்கு, நித்தியம் பாகவத சேவையா, அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ரொட்டீன் இருக்கு இல்லையா. சோ பிரபுபாதர் அங்கேயும் வந்து கிளாஸ் கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு சமயம் யாருமே இல்லை, ஆனாலும் அவர் கிளாஸ் கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, இங்க யாருமே இல்லை, யாருக்கு நீங்க கிளாஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு. அப்ப சொல்ற, நமக்கு கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு. சோ பகவானுடைய இந்த பகவானையும் பகவானுடைய பக்தர்களை பற்றியும் லீலைதானே ஸ்ரீமத் பாகவதம். அத நம்மளுடைய கடமை என்ன செய்யணும் இல்லையா, அவர் செய்யறாரு. சோ அப்ப இங்க கண்ணுக்கு தெரியாத ஜீவராசிகள் வந்து இத கேட்டு அவங்க வந்து மேல் மேலும் உயர்வார்கள். நாம நகர சங்கீர்த்தனம் போறோம். எதுக்கு நகர சங்கீர்த்தனம் போறோம்? அத்தனை பேரும் காலையில எந்திரிச்சிருக்க கூட மாட்டாங்க. சோ இப்படி நகர சங்கீர்த்தனம் செய்வதன் மூலமாக எங்கெல்லாம் பகவானுடைய நாமம் இருக்கோ அங்கெல்லாம் தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா. சோ அதுதான் இங்க பாக்குறாங்க. மனுஷங்களை மட்டுமல்ல, மரங்களையும் விலங்குகளையும் கூட மகிழ்வூட்டுகின்றதாம். எது? கிருஷ்ண பக்தி இயக்கம். அவையும் கூட இந்த இயக்கத்தில் வயப்படுத்தப்படுகின்றன. அதுங்களுக்கு அந்த மரம் விலங்குகள் கூட இதால கட்டுப்படுத்தப்படுகின்றார்கள். இதற்கு சிறந்த உதாரணம் சைத்தன்ய மகாபிரபுவால நிகழ்த்தப்பட்டது. அவர் ஜார்க்கண்ட் மாநிலத்துல அந்த காட்டு வழியா அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா, அங்க இருந்த அந்த வைல்டு அனிமல்ஸ் கூட பாத்தீங்கன்னா, அந்த கொடுவ வைல்டு என்ன சொல்றது, அந்த காட்டு மிருகங்கள் கூட பாத்தீங்கன்னா அங்க வந்து அவருடைய சங்கீர்த்தன யக்ஞத்துல வந்து ஆடி பாடி மகிழ்ந்ததை வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண நாமத்தை ஓதிக்கொண்டு அவர்கள் பங்கு பெற்றார்கள். சோ கிருஷ்ண உணர்வோடு பக்தி தொண்டு செய்யும் ஒருவர் தேவர்களிடம் காணப்படும் அனைத்து நற்குணங்களையும் கொண்டவர்களாக கருதப்படுகின்றார்கள். நாம வந்து இந்த பக்தர்களுடைய குணங்கள்லாம் என்ன அப்படின்றதுல பகவத்கீதையில படிச்சிருக்கோம். சோ எப்படி தேவலோகத்துல இருக்காங்களோ அந்த தேவர்களுடைய நற்குணங்கள் அனைத்தையும் இந்த தூய பக்தர்கள் வச்சிருக்காங்க. சோ சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதம் 5வது ஸ்கந்தல சொல்றார், 18வது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? அன்பிற்குரிய அரசே, கிருஷ்ணரிடம் மாறா நம்பிக்கை கொண்டு எந்த விதமான போலித்தனமான இல்லாதவர்கள் தங்களிடம் தேவர்களிடம் உள்ள நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியும். பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக தேவர்கள் கூட அவரோடு வாழ விரும்புவார்களாம். கட்வாங்க மன்னர் அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த சத்தியோகத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பூலோகத்துல இருக்கவங்க 7 லோகம் போக முடியும். அவங்க என்ன பண்றாங்க, மேல போய் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடக்கும்போது அவங்க போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. சோ அப்ப அவங்க எத்தனையோ யுகங்களாக அவங்க வந்து சண்டை போடுறாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு கீழே வரணும்னு பார்க்கும்போது அவருடைய யுகங்கள் எல்லாம் போயிடுச்சு இல்லையா. அவரோட ராஜாங்கம் போய் அந்த வம்சமே வேற வேற ஆட்கள் எல்லாம் வந்துடுறாங்க. அப்ப அடுத்த நிலை என்ன அப்படின்னு வரும்போது அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு நீங்க போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு நாங்க நிறைய ஆசீர்வாதம் பண்ணுவோம். அவர் சொல்றாரு, இல்ல, இந்த உடல் போறதுக்கு இன்னும் எனக்கு எத்தனை
எத்தனை காலம் இருக்கு அப்படின் போது அவங்க சொல்றாங்க அந்த 48 வினாடிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, உடனே கிருஷ்ண பக்தியில அவர் மூழ்குகின்றார். சோ தூய பக்தர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கு. இப்போ தேவர்கள் இந்த பக்தர்கள் கிட்ட உயர்ந்த குணங்கள் இருக்கிறதுனால அவங்க கூட சங்கம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். சோ எதனால பகவான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பக்தி, அவங்க கிட்ட அந்த அன்பு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க கூட சங்கம் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்தனிடம் காணப்படும் மிக உயர்ந்த கிருஷ்ண உணர்வின் காரணமாக அவங்க கூட வாழணும்னு விரும்புகின்றார்கள். தேவர்களிடம் உள்ள நற்குணங்கள் அவனது தேகத்தினுள் வளர்ச்சி பெற்றுள்ளன என்று அறிந்து கொள்ளப்படுகின்றது. அப்போ தேவர்கள் கிட்ட என்ன குணங்கள்லாம் இருக்கோ, எதற்கு பூலோகம் வந்து மத்தியில வைக்கப்பட்டிருக்கு, மேல் உலகம் ஏன் சொல்றோம், இங்க இருக்கிற லோகத்துல இருக்கவங்களை காட்டிலும் உயர்ந்த குணங்கள் இருக்கிறதுனாலதான் ஒரு லோகமா மேல போயிட்டே இருக்கு. சத்தியலோகம் போகும்போது அங்க உயர்ந்த குணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா. சோ இந்த பூலோகத்துல நாம ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி அதனால கஷ்டப்படுறோம். ஆனா மேலுலகத்துல எங்க சத்தியலோகம் போனாலும் நமக்கு பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்கு. ஆனா இங்க ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி கிடையாது அப்படின்னு பாக்குறோம். சோ ஒரு லோகமும் மேல போக போக அது வந்து உயர்ந்த நிலையில இருக்கு. சொர்க்கலோகங்களை இங்க நாம என்னென்னலாம் அனுபவிக்கிறோமோ அதை விட 100 மடங்கு இயற்கை எழிலும் அங்க அனுபவிக்க கூடியதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு பாக்குறோம். சோ அந்த தேவர்கள் கூட பக்தர்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களாம். சோ இங்க கிருஷ்ண உணர்வு இல்லாதவனிடம் நற்குணம் காணப்படுவதே இல்லை. சோ பல்கலைக்கழகத்தின் பார்வையில் மேபி அவங்க வந்து நிறைய டிகிரி பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்களாக இருக்கலாம். ஆனா அங்க கிருஷ்ண உணர்வு இல்லை அப்படின்னாக்கா அங்க எல்லாமே பூஜ்யம். அவங்களுடைய செயல்களை நோக்கம் எடுத்து அவங்க விலங்குகளை விட தாழ்ந்தவர்களாக கருதப்படுறாங்க. ஏன்னா கிருஷ்ணரோட பத்தின எண்ணங்கள் இல்லை. சோ அவங்க என்னதான் பெரிய உயர் பட்டம் பெற்றவர்களாக இருந்தாலும் மன செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை. அவன் நிச்சயம் உலகில் செயல்களை மட்டுமே செய்பவன் ஆகின்றான். இந்த பௌதீக செயல்களை மட்டும்தான் பண்றாங்க. அதை தாண்டி அவங்களால இது பண்ண முடியல. அதனால தூய்மையற்றவர்களாக இருக்கின்றார்கள். இப்ப நவீன உலகில் பௌதீக பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பெற்றோர் பலர் இருக்கின்றார்கள். நம்மளுடைய நிறைய இந்த டெம்பிள் நிர்வாகம் பண்றவங்க, அது போல இந்த எஜுகேஷன் போர்டு நடத்துறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஐஐடில எல்லாம் முடிச்சு, உங்களுக்கு தெரியும் ஐஐடி உள்ள போறது எவ்வளவு கஷ்டம்னு. ஐஐடி ஸ்காலர்ஸ் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அங்கெல்லாம் வேலையெல்லாம் செய்து முடிச்சுட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இங்க முழுவதுமாக பிரம்மச்சரியத்தை எடுத்துக்கொண்டு நமக்கு வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புறதுக்கு உதவுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒருத்தர் வந்து ஹிஸ் கிரேஸ் ராதேஷ்யாம் தாஸ் பிரபுஜி, ஹிஸ் கிரேஸ் கௌரங்க தாஸ் பிரபுஜி, கௌரங்க தர்ஷன் பிரபுஜி, இவங்க எல்லாம் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் ஹிஸ் கிரேஸ் நாமநேஸ்வர தாஸ் பிரபுஜி ஐஐடி கான்பூர்ல முடிச்சாங்க. அவங்க ஐஐடி பர்சன், ஐடி ப்ரொஃபஷனல்ஸ், எவ்வளவு சேலரி இருக்கும், என்ன கிரெடிட்ஸ் அவங்களுக்கு, என்ன ஒரு லக்ஸரியான லைஃப், அந்த கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பகவானுடைய பக்தி இதுதான் வந்து உண்மையான ஆனந்தம் சொல்லிட்டு அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ இதை நம்ம வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஸோ இதனால பெரிய உயர்பட்ட பெற்றவர்களாக இருந்தாலும் அங்க கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா அது எதுக்குமே வந்து ஒரு பிரயோஜனமே இல்லை. நம்மளுடைய படித்த கல்வி வந்து கிருஷ்ண பக்தியை இன்னும் பரப்புறதுக்கு உபயோகப்படுத்தணும். அதுக்காக நம்ம மத்தவங்களை ஏளனமாக நம்ம பார்க்க கூடாது. எதுவுமே பகவானுடைய படைப்புல எதுவுமே வந்து தாழ்ந்தது அப்படின்றது கிடையாது. ஸோ நம்ம வந்து எல்லாரையும் மதிக்கணும், அது எதா இருந்தாலும். ஆனாலும் அங்க கிருஷ்ண உணர்வு இல்லைன்னா அது பௌதிகம் சார்ந்த விஷயங்களை வந்து நாம அதுக்கு மதிப்பு இல்லைன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். சோ மன செயல்களின் எல்லையை கடந்து அவனால் செல்ல முடியவில்லை. அவன் நிச்சயம் உலகில் செயல்களை மட்டுமே செய்பவனாக இருக்கின்றான். அதனால தூய்மையற்றவன். சோ இந்த நவீன உலகில் பௌதிக பல்கலைக்கழகங்களில் இந்த மாதிரி பட்டம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து தேவர்களின் நற்குணங்களை வளர்த்து கொள்ள முடியாதவர்களாக கருதப்படுகின்றார்கள். சோ எப்பவுமே பகவானோட ஸ்மரணத்துல இருக்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து உயர்ந்த கல்வி. நாம அந்த பௌதிகமான கல்வி அதிகமாக நாம வேற ஒரு விஷயத்துல, பௌதிகமான விஷயத்துல அகங்காரத்தோட போறமே தவிர்த்து அது நம்ம வீழ்ச்சிக்கு கொண்டு போகுது. எந்த கல்வி கிருஷ்ணரை பற்றி அறியாமல் அல்லது நம்மளுடைய தன்னுணர்வை பெற முடியாத நிலையில இருக்கும் அந்த கல்வி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க பல்கலைக்கழக தரத்திற்கு வளர்ச்சி பெறாத ஒரு சின்ன குழந்தை கூட கிருஷ்ண உணர்வு உடையவனாக இருந்தால் அப்படின்னா அவனால் இந்த கூடா பாலுறவு, சூது, மாமிசம் உண்பது, மது அருந்துவது போன்ற தீய செயல்களை உடனே துறக்க முடிகின்றது.
ஸோ நமக்கு பிரபுபாதர் வந்து 4 ஒழுக்க விதிமுறைகளை சொல்லியிருக்காரு. அது அவங்களால உடனே பண்ண முடியுது. அதே சமயம் நிறைய படிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அதை செய்ய முடியல. அவங்க கிட்ட கிருஷ்ண உணர்வு இல்லாததுனால இந்த விஷயங்கள் எல்லாம் அதுல இருந்து வெளியில வர முடியல அவங்களால. அப்ப எது உயர்ந்த கல்வி அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த 4 விஷயமும் நம்மளுக்கு ஆன்மீகம் மட்டும் இல்ல, பௌதிகமாகவும் நமக்கு வந்து ஒரு இழப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த 4 விஷயங்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த படிக்காதவங்க கூட, சின்ன குழந்தை கூட அழகாக கிருஷ்ண பக்தி செய்யறதுனால இந்த 4 விஷயத்துல இருந்து இதா வெளியில வர முடியுது. ஆனா சோ கால்டு ஸ்காலர்ஸ், நிறைய படிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால இந்த விஷயத்துல இருந்து வெளியில வர முடியல அப்படின்றத நாம பாக்குறோம். இது நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட கிருஷ்ண உணர்வு இல்ல. இதெல்லாம் வந்து நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்கள் நம்ம பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா என்னது சோசியல் ட்ரிங்கிங் அதெல்லாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டாங்க. இப்ப இருக்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கலாச்சாரமே வேறு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு அரசாங்கமும் வந்து ஒத்துழைக்கணும். சோ கிருஷ்ண உணர்வுடைய ஒரு இளைஞன் இந்த மாதிரியான திரைப்படங்கள், இறைச்சி விடுதிகள், இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்கள்ல எல்லாம் அவங்க நாட்டம் கொள்வதே கிடையாது. அவங்க அதுல இருந்தெல்லாம் வந்து முற்றிலும் விடுதலை பெற்றவர்களாக இருக்காங்க இல்லையா. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நேரத்தை வீணாக்குறத அவங்க விரும்புறதே கிடையாது. பகவான் தான் காலமாக இருக்க. அப்ப அந்த காலத்தை சரியான விதத்துல நாம உபயோகப்படுத்தணும். நம்ம வாழ்க்கையில எது போனாலும் திருப்பி நம்ம பெற முடியும். ஒரு ஒரு பௌதிகமான காரோ வீடோ எந்த செல்வம் போனாலும் திருப்பி பெற முடியும். ஆனா இப்ப போற இந்த ஒரு செகண்ட் வாழ்க்கையில திருப்பி கிடைக்காது. அதனால அத பொன்னான நேரத்தை தூய பக்தர்கள் மற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறதுனால வேஸ்ட் பண்றதே கிடையாது. கிருஷ்ண உணர்வு இல்லாதவனால் அரை மணி நேரம் கூட அமைதியாக இருக்க முடியாது. உண்மைதான். எப்ப பகவானுடைய அந்த அந்த எண்ணம் இல்லையோ அப்ப அவங்களால கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. யோக முறை அமைதி பெற்றவனால் உன்னால் உன்னை கடவுள் என்று உணர முடியும் என்று உபதேசிக்கின்றது. ஆனா வந்து யோகம் அதுல வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த தியானம், சமாதி, அப்போ உனக்குள்ளார இருக்கக்கூடிய பகவானை வந்து உன்னால உணர முடியும். அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான ஒரு அமைதியையும் தற்காலிகமான விஷயத்தையும் தருமே தவிர்த்து உண்மையான அமைதி சாந்தம் எதுல இருக்குன்னா இந்த பக்தியில மட்டும்தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த யோக நித்திரையில ஆழ்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறவங்க அந்த நேரத்துக்கு வேணா அந்த 4 விஷயங்களை செய்யாம இருப்பாங்க, ஒழுக்க விதிமுறைகளை. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் அந்த 4 விஷயங்களை அவங்க செய்யறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்ப நம்ம வேற யாரையும் வந்து வேற இத வந்து நம்ம என்ன சொல்றது குறை சொல்லக்கூடாது. ஆனா நீங்க பார்க்கலாம், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க ஏதாவது மாலை போடுறேன்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல மட்டும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பழைய விஷயங்களை அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அப்போ அது வந்து சரியா அப்படின்னு பார்த்தா அது எந்த ஒரு விஷயம் என்னை சரியான என்னுடைய பிஹேவியரை கரெக்ட் பண்ணதோ அதுதான் வந்து உண்மையான ஒரு உணர்வுன்னு பார்க்கணும் இல்லையா. சோ இப்படி கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்களால மனதை ஸ்திரமாக வைத்து பகவானுடைய நாமத்தினால அவங்களால நிலைத்து முடியும். ஆனா மற்றவங்களால அது வந்து சாத்தியம் என்பது வந்து கொஞ்சம் குறைவுதான். அந்த நிலைக்கு எது உயர்த்துகின்றதோ அதுதான் உண்மையான கல்வி. மற்றதெல்லாம் வந்து பொய்யான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண உணர்வு இல்லை அப்படின்னாக்கா அவன் உண்மையில் நற்குணங்கள் எதுவுமே இருக்க முடியாது. அததான் நம்ம இங்க பாக்குறோம். சரி, இந்த கிருஷ்ண உணர்வு சொல்றோமே, இதுல என்னப்பா மகிழ்ச்சி இருக்கு அப்படின்றத அவர் சொல்றார். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி மகிழ்ச்சியான பல்வேறு வழிகளை பற்றி ஆய்வும் செய்திருக்கின்றார். அவர் ரிசர்ச்சும் பண்ணியிருக்கார். சோ அவர் வந்து 3 விஷயங்களா பிரிக்கிறார். என்னென்ன மகிழ்ச்சி அப்படின்றது வந்து 3 விஷயமா பிரிக்கிறார். என்னென்னது, ஒண்ணு பௌதீக இன்பத்தினால வரக்கூடிய மகிழ்ச்சி, இன்னொன்னு பகவானோட அந்த பரபிரம்மத்துல இணையறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, மூன்றாவது கிருஷ்ண உணர்வினால் உண்டாகும் மகிழ்ச்சி. இந்த மாதிரி 3 வகையான மகிழ்ச்சிகளை பத்தி அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். இங்க தந்திர சாஸ்திரத்தில் சிவபெருமான் அவரது மனைவி சதியிடம் என்ன சொல்றார், கோவிந்தனின் தாமரை திருவடிகளில் சரணடைந்து தூய கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற்ற ஒருவன் மிக எளிதில் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சித்திகளையும் அடையக்கூடியவனாகின்றான். அவன் தூய பக்தர்களால் எய்த பெற்ற மகிழ்ச்சியையும் அனுபவிக்க கூடியவனாகின்றான். இங்க யாரு வந்து இங்க வந்து நமக்கு
வித் ரெஃபரன்ஸ் வந்து நமக்கு சொல்லப்படுது. தந்திர சாஸ்திரத்துல சிவபெருமான் தன்னுடைய மனைவி சத்தியிடம் சொல்றார். என்னன்னு சொல்றார்? பகவானுடைய தாமரை திருவடிகளை சரணடைந்து தூய கிருஷ்ண உணர்வில் யாரெல்லாம் வளர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவங்க இந்த அருவவாதிகளுடைய நிலையை காட்டிலும் அருவவாதிகள் விரும்பும் அனைத்து சித்திகளையும் அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? திடீர்னு பெருசாக முடியும், திடீர்னு சின்னதாக முடியும், தண்ணில நடக்க முடியும், காத்துல மிதக்க முடியும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தூய பக்தர்கள் எளிதில் அடைந்து விடுவார்களாம். அது மட்டுமல்ல, தூய பக்தர்களால் எய்த பெற்ற மகிழ்ச்சியை கூட அவங்களால எளிதில் பெற முடியும். ஏன்? எப்பவுமே பகவானோட ஸ்மரணத்துல இருக்கிறதுனால இந்த இயற்கையும் அவங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனா அவங்க இந்த மாதிரியான அஷ்டமா சித்திகள்லாம் விருப்பம் இல்லை. எப்பவும் பகவானுக்கு திருத்தொண்டு செய்து கொண்டே இருக்கணும்னு தான் அவங்களுடைய மனம் சொல்லுகின்றது. சோ தூய பக்தி தொண்டுல இருந்து பெறக்கூடிய மகிழ்ச்சி தான் இருக்கிறதுலே மிக உயர்ந்த மகிழ்ச்சி. பகவான 3 நிலையில புரிஞ்சுக்கோ இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். பகவானுக்கு ரூபம் இல்ல, பாக்குறது எல்லாமே பகவானுடைய அங்கம். சோ இதுதான் வந்து கடவுள் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதுதான் ஒரு நிலை. அதை காட்டிலும் இன்னொரு நிலை என்ன? பகவான் எல்லாருக்குள்ளேயும் வியாபித்திருக்கின்றார் பரமாத்மாவாக. 3வது நிலை, நமக்கும் பகவானுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. அவர் அச்சிந்தியமானவர், ஸ்வராட், ஆத்மராமர். அவர் நம்மளை விட உயர்ந்த நிலையில இருக்கார். அவர் ரூபம் கொண்ட மிக அழகானவர். அவருடைய திருப்பாதத்துல இருந்து திருமுடி வரைக்கும் அவ்வளவு அழகானது. அவருக்கு நாம வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற பாவம் தான் உண்மையான பூரணமான பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இங்க அந்த நிலைக்கு உயர்ந்தவர்கள், தூய பக்தரானவர்கள், இந்த அருவவாதி நிலையெல்லாம் தாண்டியவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த தூய பக்தி தொண்டிலிருந்து பெறக்கூடிய மகிழ்ச்சி தான் மிகவும் உயர்ந்த மகிழ்ச்சி. அதுதான் நித்தியமானது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த உலகில் சாதனையில் உண்டாகக்கூடிய மகிழ்ச்சியோ அல்லது பிரம்மனுடன் தன்னை ஒன்றாக கலப்பதில் உண்டாகும் மகிழ்ச்சியோ தாழ்ந்த மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ரூப கோஸ்வாமிகள் மகிழ்ச்சினா என்னன்னு சொல்லியிருக்கார். 3 விதமான மகிழ்ச்சியை சொல்லியிருக்கார். பௌதிகமான இன்பத்தினால உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி. நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு ஆம்பிஷன் வச்சு ஓடிட்டே இருக்கும். ஓகே, முதல்ல வேலை கிடைக்கணும். ஓகே, அது கிடைச்ச உடனே சந்தோஷமா இருக்குமா? அந்த நேரத்துக்கு சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வேலையை தக்க வைக்கிறதுக்காக திருப்பி ஓட்டம். அதோட முடியுதா? இல்ல, திருப்பி ஒரு வீடு வாங்கணும். ஓகே, வீட்டுக்கு கடன் அடைக்கணும், அதுக்கு ஒரு ஓட்டம். அதை முடிச்சதுக்கப்புறம் ஃபேமிலி எக்ஸ்பேன்ஷனு, அப்புறம் கல்யாணம், குழந்தைகளை வளர்க்கறது, இப்படி போயிட்டே இருக்கு. அந்த குறிப்பிட்ட சமயத்துல நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அது நிலைத்த மகிழ்ச்சியா அப்படின்னா இல்ல. அதோட மகிழ்ச்சினா என்ன? அதுக்கப்புறம் நமக்கு வேற ஒண்ணுமே தோணக்கூடாது, அதுதான் மகிழ்ச்சி. ஆனா இந்த பிராகிருத லோகத்துல இருக்கக்கூடிய மகிழ்ச்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கு. அதுல ஒரு நிரந்தரமான பூரணமான ஆனந்தம் அப்படின்றது இல்லவே இல்லை. அது போயிட்டே இருக்கு. பரபிரம்மத்தோட தன்னை ஒன்றாக கலக்கிறதுனால வரக்கூடிய மகிழ்ச்சி. சோ நம்ம பார்த்தோம் இல்லையா? 5 விதமான முக்திய பாக்குறோம். பகவானோட ஒன்றோட கலக்கணும் அப்படின்றதுதான் இந்த அருவவாதிகளோட நோக்கமாக இருக்கும். ஆனா அது உண்மையான மகிழ்ச்சினா தூய பக்தர்களுக்கு எப்படி அப்படின்னா அது ரொம்ப அருவருப்பான ஒரு செயல். ஏன்னா பகவான் நம்மளோட உயர்ந்தவர். அவருடைய திருப்பாதத்துக்கு திருத்தொண்டு செய்யறது மட்டும்தான் என்னுடைய நிலை. அந்த அளவுதான் நம்மளுடைய இது. சோ அந்த ஒரு பாவத்துல இருக்காங்க இல்லையா? அதுதான் வந்து உயர்ந்த மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க இந்த 2 விஷயங்களால கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி அல்ல. இந்த கிருஷ்ண உணர்வினால பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி தான் பூரணமான ஒன்று. மற்றதெல்லாம் தாழ்ந்தது அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவையெல்லாம் நிரந்தரமானவை அன்று. துக்காலயம் அசாஸ்வதம். இந்த பௌதீக லோகம் துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும். சோ இங்க பௌதிக லோகத்துல அடையக்கூடிய மகிழ்ச்சிகள் எல்லாமே தற்காலிகமானது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது போல பகவானோட ஒன்றோட கலக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடைவதற்கான காரணம். ஏன் நம்ம பாக்குறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். நான் பூரணமான புரிதல் இல்லையே. அவரோட நான் ஒன்றாக கலந்தாலும் மீண்டும் நான் பிறப்பெடுத்து அதை விட அடுத்த நிலையில இருக்கிறது தான் வந்து பூரணமான நிலை அப்படின்றதுக்காக நான் மீண்டும் ஒரு பிறப்பெடுக்கணும் இல்லையா? நம்ம எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமிகள் ஸ்ரீ கிருஷ்ண அவதாரத்துல அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிளிகளாக அவங்களுக்கு வந்து சேவைகள் செஞ்சிருக்காங்க.
என்ன பண்ணுவாங்க, முதல்ல இவங்க போய் கிருஷ்ண லீலை நடக்கிறதுக்கு உண்டான ஸ்ரீமதி ராதாராணிமா கிருஷ்ண லீலை நடக்கிறதுக்கு உண்டான காடை போய் தேர்ந்தெடுப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு உண்டான லீலைகள் அதுல பார்த்து எப்பவும் ஆனந்தமயமா இருக்காங்க. பகவான் மேல இருந்து இறங்கி வந்தா திருப்பி அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பி கோலோகம் போயாச்சு. அப்போ இந்த கிளி மட்டும் இருக்கு. அதுவும் போகணும் போது அப்ப கிருஷ்ணன் சொல்றாரு, இல்ல நீ இந்த லோகத்துல எல்லாருக்கும் வந்து இந்த உன்னதமான லீலை எல்லாருக்கும் சொல்லணும்ன்றதுக்காக அந்த சுகதேவ கோஸ்வாமிகளை இங்க விட்டுட்டு போறாரு. அவங்கதான் என்ன பண்றாங்க, எங்கெல்லாம் பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் கேக்குதோ அங்க நான் இருக்கேன், நீ அங்க வான்னு சொல்றாரு. அப்போ சிவபெருமான் வந்து பார்வதி தேவிக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் கிளம்பி போயாச்சு, நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு போயாச்சு. சுகதேவ கோஸ்வாமி அழறார். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்றார், கவலைப்படாத, எங்க என்னுடைய லீலைகள் கேட்கப்படுதோ அங்க நீ என்னோட இணைந்துதான் இருக்கிற, அதனால நீ கவலைப்படாத, நீ இன்னும் இங்க உனக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப இவங்க பாக்குறாங்க, அப்போ கைலாய மலையில சிவபெருமான் பார்வதி தேவிக்கு பகவானுடைய லீலைகளை சொல்லிட்டு இருக்கார். மரத்து மேல இருந்து இவரு ஊன்னு கேட்டுட்டே இருக்காரு. சிவபெருமான் நினைச்சிட்டா சதிதான் கேக்குறாங்க அப்படின்னுட்டு அவங்க தூங்கிட்டாங்க. அப்ப என்ன பண்றாரு, அதாவது ஒரு ஒரு உயர்ந்த இதை சொல்லணும்னா அதுக்கு ஏத்த புத்தி இருக்கவங்க கிட்ட அதை சொல்லணும். அதை விட தாழ்ந்த நிலையில இருக்கவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அதோட வேல்யூ தெரியாம போயிடும். அப்போ இது மனிதர்களுக்காக சொல்லப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பறவையை துரத்தின்னு போறாரு கொல்றதுக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த சுகதேவ கோஸ்வாமிகள் அந்த பறவையா இருக்காரு முதல் இதுல, கிளி சுக அப்படின்னாக்கா கிளி, அவர் என்ன பண்றாரு, பறந்து போறார். அப்போ ஆஹ் ஸ்ரீல வியாசதேவருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா அப்படி கொட்டாய் விடும் போது அவங்களோட வாய்க்குள்ள போய் அங்க வந்து கர்ப்பமாயி அவர் இருக்கார் அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் ஸ்ரீமத் பாகவதத்துல. அப்போ பாத்தீங்கன்னா அவர் பிறக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த பிரம்மன் நிலையில இருக்காங்க. நான் ஏன் இந்த கதையை சொல்றேன் இப்பன்னா, அவங்க வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, பரபிரம்மம் பரமாத்மா பரம புருஷர்னு, அவங்க பிரம்மன் நிலையில இருக்காங்க. அப்படின்னா என்ன, இது ஒரு ஜீவாத்மா, நீ ஒரு ஜீவாத்மா, நானும் ஒரு ஜீவாத்மா, இந்த ஆண் பெண் வேறுபாடு எல்லாம் இல்லை. இது ஒரு ஜீவாத்மா, நான் ஒரு ஜீவா, அந்த அந்த பிரம்மன் நிலையில இருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்றார், 16 வயது 16 வயது இளைஞன் அம்மா வயிற்றுல இருந்து வெளியில வராரு. உடனே ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றாரு, மாயை உன்னை தீண்டாது, பயப்படாத, வெளியில வான்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்தவர் என்ன பண்றார், வேகமா காட்டுக்குள்ள போயிடுறாரு. சோ அப்ப அவர் வந்து பிரம்மன் நிலையில உயர்ந்த அதை உணர்ந்த நிலையில இருக்க. அப்போ ஸ்ரீல வியாசதேவர் வந்து பகவானுடைய லீலையை வந்து இவர் மூலமாக எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும், பாகவதத்தை கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அதற்காக தான் இந்த லீலை நடக்குது. அப்ப காட்டுல போய் இந்த வேடுவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்றாரு, நான் சொல்ற ஒரு இதை மட்டும் நீங்க சொல்லிட்டே இருங்க, இந்த ஒரு உயர்ந்தவரை பத்தி நான் சொல்லணும், தன்னை கொல்ல வந்த ஒரு அரக்கியை கூட தாய் ஸ்தானத்துக்கு உயர்த்தி இருக்கார் அப்படின்ட்டு அவருடைய லீலையை அவங்க சொல்லிக்கிட்டே பாட்டா பாடிக்கிட்டே அவங்க காட்டுல இருக்க மரங்களை வெட்டுறாங்க. இவர்தான் காட்டுக்குள்ள போயிட்டார், பின்னாடி இவரால ஓட முடியல வியாசதேவரால. அவர் இளைஞர் வேக வேகமா ஓடிட்டார். யாராவது பார்த்தா அப்பா அம்மா பந்தம் எல்லாம் வந்துரும்னு சொல்லிட்டு, நான் ஒரு ஜீவாத்மா நீ ஒரு ஜீவாத்மா அப்படி அந்த உயர்ந்த நிலையில இருக்காரு, காட்டுக்குள்ள போயிட்டார், மாயை துரத்துறோம் என்ன வந்து தீண்டிடும் அப்படின்னுட்டு. ஆனா அந்த வேடுவர்கள் சொன்னதை கேட்டுட்டு, யார் அது அப்படி ஒரு உயர்ந்த நிலையில் தன்னை கொல்ல வந்தவங்களுக்கு கூட முக்தி கொடுத்து ஒரு தாய் ஸ்தானத்தை கொடுத்தவர் யாரா இருக்கும் அப்படின்னு அவர் அதை கேட்கணும்னு ஆசைப்படுறாரு. உடனே என்ன பண்றாரு, அந்த வேடுவர்களை கேட்கும்போது அவர் சொல்றாரு, காட்டுக்கு வெளியில குடில் அமைச்சு ஒரு ரிஷி இருக்கார், அவரை போய் பாருங்கன்னு. அப்பதான் அவர் என்ன பண்றார், காட்டுல இருந்து மீண்டும் வந்து ஸ்ரீல வியாசதேவர்கிட்ட வந்து சரணாகதி பண்ணி அவர் வந்து பகவானுடைய லீலைகளை, அப்படிதான் அவருக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிடைக்குது. அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை அவர் கேட்டது சுகதேவ கோஸ்வாமிகள் பரீட்சித் மகாராஜுக்கு சொல்றார். அவங்க சொல்லல அப்படின்னா நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைச்சிருக்காது. சோ அதனால அதுக்காக தான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த கிளிய சுக விட்டுட்டு போனார் அப்படின்றது தெரியுது நமக்கு இப்ப. சோ இங்க நம்ம எதுக்காக இதை பாக்குறோம் அப்படின்னா, அவர் பிறப்பிலேயே வந்து பிரம்மன் நிலையில இருந்தார். ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலை என்ன அப்படின்னாக்கா, பகவானை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய லீலைகளை எல்லாருக்கும் எடுத்து சொன்னார். நம்ம பார்க்கணும் இல்லையா, ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம். அவர் கீர்த்தனம் பண்ணார், பகவானை பத்தியும் பகவானுடைய பக்தர்களை பத்தியும் கீர்த்தனம் பண்ணார். பரீட்சித் மகாராஜருக்கு எடுத்து சொன்னார். 7 நாட்கள் எந்த ஒரு செயலும் செய்யாம
அவரை பத்தி சொல்றதுல வந்து அவர் நிலைச்சிருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுதான் வந்து அந்த அருவவாதிகளுடைய பகவானுடைய ஒன்றுட கலைக்கணும் அல்லது பரபிரம்ம நிலையில இருக்காங்களே அதையும் காட்டிலும் உயர்ந்தது என்ன அப்படின்னா பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு. சோ இங்க நம்ம எக்ஸாம்பிள் வந்து சுகதேவ கோஸ்வாமிகள் சனத்குமாரர்களுடைய கதைகள்லாம் நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த மாயாவாத துறவிகள் அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்ல, சிறந்த கல்வி அறிவு பெற்று பெரும்பாலும் ஆத்மாவை உணர்ந்தவர்கள் சில சமயம் அரசியலிலோ அல்லது சமுதாய நலப்பணிகளிலோ ஈடுபடுவதை நம்ம பார்க்கிறோம். அதனால அருவ உணர்வில் அவர்கள் மேலான மகிழ்ச்சி அடையவில்லை என்பது பொருத்தம். சோ அருவம்னா என்ன? பகவானுக்கு ரூபம் இல்லை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க? ஒரு மையப்புள்ளியை நினைச்சு தியானம் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, அப்ப அதுலயே அவங்க நிலைச்சிருக்கலாம் இல்லையா? இப்ப இந்த காலகட்டத்துல நம்ம என்ன பண்றோம்? எத்தனை யோகா சென்டர் நடக்குது, எத்தனை தியானம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவங்க அதுலயே நிலை பெற்றிருக்காங்கன்னா இல்ல. அதை வைத்து கொண்டு அவங்க நிறைய சமுதாய பணிகள் எல்லாம் செய்யறாங்க. அப்போ அதுல அவங்களுக்கு இன்பம் இருக்கா அப்படின்னா இல்ல. அதைதான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக அவங்க செய்யக்கூடாதுன்னு இல்ல. சோ அது நிலைச்சு இருக்கா அப்படின்னா அதுல இல்ல. நம்மளுடைய பாவம் என்னமாக இருக்கு? பகவானால அமைக்கப்பட்டது இந்த பிரபஞ்சம், இந்த ஜீவராசிகள் அவங்களால. சோ நமக்கு புரோபா சொல்லியிருக்க, நம்ம டெம்பிளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து யாரும் பசியால வாடக்கூடாது அப்படின்னு. அதனால நம்ம சண்டே ஃபீஸ்ட் கொண்டாடுறோம். சோ நம்ம வந்து கொண்டு போய் பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். எதுக்காக பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம்? சோ பகவானுடைய அருள் பெற்ற பிரசாதம் அதை மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க பியூரிஃபை ஆகிறாங்க. சோ அவங்களுடைய உணர்வு வந்து தூய்மை அடைகின்றது. கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில வந்துருவாங்க அப்படின்றதுனால. சோ அதனால உலகியலுக்கு இறங்கி வந்து மேற்கூறிய சாதாரண செயல் ஈடுபடுகின்றனர். எனவே இந்த மாதிரி எத்தனையோ முன்னுதாரணங்கள் இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் இவ்வாறான மாயாவாத துறவிகள் உலகியல் நிலைக்கு மீண்டும் வருகின்றனர். ஆனா அவங்களும் முன்னேறிட்டு தான் இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்கு. எத்தனை பேர் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிலாசபி வேற மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் அவங்களுக்கும் பிரான்ச்சஸ் இருக்கு. சோ முற்றிலும் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எந்த ஒரு உலகியல் நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. யாரு உண்மையால தூய பக்தியோட கிருஷ்ண உணர்வுல இருக்காங்களோ அவங்க அந்த உலகியல் விஷயங்கள்ல அவங்க மீண்டும் வருவதே இல்லை. என்னதான் ஈர்ப்பும் கவர்ச்சி மிக்கவையாக இருந்தாலும் கிருஷ்ண உணர்வின் ஆன்மீக செயலோடு ஒப்பிடக்கூடிய ஒரு பரு உலக செயல் எதுவும் இல்லை என்பதை அவன் எப்போதும் நன்கறிவான். தூய பக்தர்களுக்கு நல்லா தெரியும். சோ இந்த பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் ஏன்னா அவங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு இந்த தெரியும் இதெல்லாம் வந்து நிலையானது கிடையாது. சோ அவங்க மீண்டும் இந்த பௌதிகமான விஷயங்களுக்கு வீழ்ச்சி அடையறதே கிடையாது மற்ற இதுல இருக்கிறது போல. சோ வெற்றிகரமான யோகிகளால எய்தப்படும் யோக சித்திகள் 8 வகைப்படும். அதான் யோகிகள் வந்து 8 வகையான சித்திகள். அனிமா சித்தி ஒரு கல்லுனுள் புகுந்து விடக்கூடிய அளவிற்கு ஒருவனை சின்னதாக்கும். நவீன விஞ்ஞான வளர்ச்சியும் கூட நம்மை ஒரு கல்லுனுள் புகுத்தும் திறனுடையது. காரணம் அவர்கள் பூமியை தோண்டி ஏராளமான சுரங்க பாதைகளையும் மலைகளையும் குடைந்து குகைப்பாதைகளையும் அமைக்கின்றனர். ஆகையால் கல்லுனுள் புகச் செய்யும் அனிமா சித்தி இன்றைய அறிவியலால் கூட எழுதப்படுகின்றது. புரோபாதர் எப்படி ஒப்பிடுறாரு நம்ம பார்க்கிறோம். அனிமா சித்தினா சின்ன கல்லுக்குள்ள புகுந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளை குறைக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானங்கள் அப்படிதான் இருக்கு இல்லையா? நாம அந்த கல்லை குடைஞ்சு அதுல வந்து குடைவரை இதெல்லாம் நம்ம பண்றோம். அதுக்குள்ள போக முடியுது. அதை ஒரு சித்தியா இங்க பாக்குறாரு. அனைத்து யோக சித்திகளும் மண்ணுலக கலைகள். இந்த யோக சித்திகள்லாம் வந்து இந்த பிராகிருத லோகத்தோட கலைகள். ஒரு யோக சித்தியால் காற்றில் பறக்கும் அளவிற்கும் நீரில் மிதக்கும் அளவிற்கும் ஒருவன் மெல்லியனாகும் சக்தி பெறுகின்றான். அதுவும் கூட நவீன விஞ்ஞானிகளால் செய்யப்படுகின்றது. நம்ம காத்துல பறக்கிறோம், பிளைட், நீர்ல மிதக்கிறோம், அதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. நீரின் அடியிலும் கூட நாம் பயணம் செய்கின்றோம். எத்தனை இதுல நம்ம பாக்குறோம் இல்லையா? இந்த அண்டர் வாட்டர் தீம் பார்க் எல்லாம் கூட இருக்கு. சோ இந்த யோக சித்திகளை எல்லாம் பௌதிக சித்திகளோடு ஒப்பிட்டு பார்த்தால் விஞ்ஞானிகளும் போன்ற சித்திகளை பெற முயல்வதை நாம் பார்க்கலாம். அதனால் யோக சித்திக்கும் பௌதீக சித்திக்கும் இடையே எந்த விதமான வேறுபாடும் இல்லை. ஜெர்மானிய அறிஞர் பத்தி சொல்றார் ஒருத்தர். யோக சித்திகள் என்று கூறப்படுவை எல்லாம் நவீன விஞ்ஞானிகளால் ஏற்கனவே எய்தப்பட்டு விட்டன. அதனால் அவற்றின் மீது தனக்கு ஆர்வம் இல்லை அப்படிங்கிறார். தனக்குள்ள நித்திய உறவினை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்று அறியும் பொருட்டு புத்திசாலித்தனமாக இந்தியாவிற்கு வந்து விட்டார். ஹரிபோல். சோ இந்த விஞ்ஞானிகள் சொல்லி தரக்கூடிய விஷயங்கள்லாம் ஆல்ரெடி இந்த அனிமா சித்தி யோகிகள் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ஆல்ரெடி இப்ப இருக்க நவீன விஞ்ஞானத்தால செய்யப்பட்டாச்சு. ஆனாலும் எனக்கு வந்து பகவானுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய
நித்தியமான எப்பொழுதும் இருக்கக்கூடிய சனாதனமான அந்த உறவை புதுப்பித்துக் கொள்றது அல்ல அதை உணர்ந்து கொள்வது, அதுல நான் எப்படி மேம்படணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரு வெளிநாட்டுல இருந்து நம்மளுடைய இந்தியாவிற்கு வந்து விட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். புத்திசாலித்தனமாக பிரபுபாத ரொம்ப தெளிவா சொல்றார். சோ நமக்கு எது உண்மையான அறிவு, நமக்கும் பகவானுக்கும் உள்ள ஞானத்தை புதுப்பித்துக் கொள்வதற்காக எது உதவுகின்றதோ அதுதான் உண்மையான அறிவு, அதுதான் நம்மளுக்கு பட்டம். உண்மையில் யோக சித்திகளின் வகைகள் சில குறிப்பிட்ட முறைகள் இருக்கின்றன. அவற்றில் இன்று வரை விஞ்ஞானிகளால் வளர்ச்சி பெற முடியவில்லை. உதாரணமாக சூரிய ஒளிக்கதிர்களை பயன்படுத்தி ஒரு யோகியால் சூரிய மண்டலத்தில் புகுந்து விட முடியும். இதற்கு லஹிமா சித்தி என்று பெயர். அதுபோல் ஒரு யோகி தன் விரலால் சந்திரனை தொட்டு விட முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ நவீன வானியலால் விண்களின் உதவியால் மிகுந்த சிரமத்திற்கிடையே சந்திர மண்டலத்துக்கு செல்கின்றார்கள். ஆனால் யோக சித்தி பெற்ற ஒருவனோ தனது கையினாலே வளரச் செய்து தன் விரலால் சந்திரனை தொட்டு விடுகின்றான். இதெல்லாம் இருக்கு. லகிமா சித்தி, சூரியனை போய் தொட்டுட்டு வர்றது, அங்க போய் இருக்கிறது, சந்திரனுக்குள்ள போறது, இதெல்லாம் யோக சித்தி. ஆனா இதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய சோ கால்டு சயின்டிஸ்டால முடியல. இந்த சித்திக்கு பிராப்தி என்று பெயர். சந்திரனை தொடுறது பிராப்தி, சூரியனுக்குள்ள போய் இருந்துட்டு வர்றது லகிமா சித்தி. இதன் பொருள் கைவரப்பெறல் அப்படின்றது. இந்த பிராப்தி சித்தியால ஒரு யோகி சந்திர மண்டலத்தை தொடுவது மட்டுமல்ல, அவர் தனது கையினை எதுவரையில் வேண்டுமென்றாலும் வளரச் செய்து தான் விரும்பிய பொருளை எடுக்கலாம். இப்ப இருக்க அன்னைக்கு ஏதோ ஒரு பிலிம் பசங்க பாத்துட்டு இருந்தாங்க, கேப்டன் அமெரிக்கா, அவங்க எல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. நான் அந்த படத்தோட இது மறந்துட்டேன். அந்த கை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ விண்கலம் போறாங்க, அங்க ஏதோ அவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கு. அந்த அந்த இம்பாக்ட் என்ன ஆகுதுன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சக்தி வருது. சோ இவங்களோட கை வெளியில இருந்து என்ன ஆகுது, அது ஆட்டோமேட்டிக்கா இப்ப அந்த கதவை திறக்கணும். அப்ப என்ன பண்றாங்க, அவங்களோட கை என்ன பண்ணுது, வளர்ந்து அந்த கதவுக்கும் தரைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள நுழைஞ்சு உள்ளார கதவை திறந்து போகுது. இதெல்லாம் படத்துல பாக்குறோம். இதெல்லாம் இவங்களுக்கு எங்க இருந்து அந்த தாட்ஸ் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா இங்க பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்கதை நம்ம இங்க பாக்கலாம். சோ இந்த மாதிரி அந்த கையை வளர செய்து, இதெல்லாம் ஒரு சித்தி அப்படின்னு சொல்லப்படுது, பிராப்தி சித்தி. எங்க வேணுமானாலும் எந்த பொருளை வேணுமானாலும் எடுக்க முடியுமா. சோ இந்த நவீன விஞ்ஞானிகள் அணு ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பூமி மண்டலத்தின் ஒரு சிறு பகுதியை அழிக்க முடியும். இந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் எதுக்கு உதவுது அப்படின்னாக்கா அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. ஈசிதா சித்தி அப்படின்ற ஒரு வகை சித்தியால ஒருவன் தான் நினைத்தால் ஒரு உலகினையே படைக்கவும் அழிக்கவும் முடியுமா. ஹரே கிருஷ்ணா. மற்றொரு சித்தி வசிதா சித்தி. ஈசிதா சித்தியால உலகத்தை படைச்சு அழிக்க முடியும். லகிமா சித்தி சூரியன், பிராப்தி சித்தி சந்திரன், ஈசிதா சித்தி பூமி, வசிதா சித்தி ஒரு யானையை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொள்ளுவோம். நம்ம அந்த வர்மம்ன்றது சொல்றோம் இல்லையா, தன் கட்டுக்குள் கொண்டு வர்றது. இதை வச்சுதான் இப்ப அந்த ஒரு 7ஆம் அறிவுன்னு ஒரு படமே உருவாக்கிட்டாங்க இல்லையா. ஒரு வகையான மனோ தத்துவ துயில் நிலை ஆகும், ஹிப்னட்டிசம் அப்படின்னு சொல்றமே அது. இது பெரும்பாலும் வசீகரம் பண்றதுனால இது வசிதா சித்தி அப்படின்னு சொல்லப்படுது. இது பெரும்பாலும் எதிர்க்க முடியாததாகும். சில சமயம் இந்த வசிதா சித்தியால் சிறிதளவு சக்தி பெற்ற ஒரு யோகி பொதுமக்களிடம் பொய்யுரை கூறி அவர்கள் மனங்களை வசப்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்கள் பணத்தை திருடி கொண்டு ஓடிவிடுகிறான். இது உண்மைதான், நிறைய நம்ம பாக்குறோம் இல்லையா. இந்த மாதிரியான சித்திகள் இருக்கிறதுனால அவங்க எல்லாரையும் வசீகரித்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்துட்டு போயிடுறாங்க. சோ தவறான ஆட்களிடம் இந்த யோக சித்திகள்லாம் மறந்துச்சுனாக்கா முடிஞ்சிச்சு நம்ம கதை இல்லையா. பிரகாமிய சித்தி அப்படின்றது மந்திர சக்தி. இது ஒருவன் தான் விரும்பியதை அடைய முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்குமா. சோ தண்ணீரை தனது விழியின் வழியே புகச் செய்து மீண்டும் வெளிவரச் செய்யலாம். தனது விருப்பத்திற்கேற்ப அவனால் இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்த முடியும். யோக சித்தியில் உயர்ந்தது காமாவசாயிதா. இதுவும் கூட ஒரு வகையான மந்திர சக்தி. பிரகாமிய சக்தியால் இயற்கைக்கு உட்பட்ட அதிசயங்களைத்தான் செய்து காட்ட முடியும். ஆனா காமாவசாயிதா சக்தியின் மூலமாக இயற்கைக்கு எதிராகவும் செயல்பட முடியுமா. ரீபோல், அதாவது மீறின அசாதாரணமான செயல்களையும் செய்ய வைக்க முடியும். உண்மையில் இது போன்ற சித்திகளை எய்துவதன் மூலம் ஒருவன் நிலையற்ற இன்பத்தை அதிகமாக அனுபவிக்க முடியும். இதனால என்ன பலன், இப்படியெல்லாம் செய்து அவங்க என்ன அனுபவிக்க போறாங்க, அவங்களும் ஒரு டைம்ல மரணத்தை தழுவிதான் ஆகணும். சோ இந்த மதியற்ற மக்கள் கன நேரம் மின்னி மறையும் நவீன உலகில் வளர்ச்சியில் மனமயங்கி கிருஷ்ண பக்தி இயக்கம் அறிவில்லாத மனிதர்களுக்கானது என்று கருதுகின்றார்கள். ரொம்ப வேதனையோட பிரபுபாத சொல்ற. இந்த குறைமதி உடைய மக்கள் என்ன பண்றாங்க, மின்மினி பூச்சி போல போற இந்த நவீன விஞ்ஞானத்தை பார்த்து இதுதான் சிறந்ததுன்னு நினைச்சு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் அறிவில்லாத மக்களுக்கு. அப்படி இல்ல, நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்துலதான் நிறைய ஸ்காலர்ஸ் இருக்காங்க.
எல்லா ஐடி ப்ரொஃபஷனல்ஸும் இதுலதான் இருக்காங்க. எத்தனை டாக்டரேட்ஸ் இருக்காங்க, எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, டெம்பிள நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. எல்லா இதுலயுமே பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு. ஸோ அது போல எல்லா இதுலயுமே இருக்கு. ஸோ எழில்மிகு வீடு, குடும்பம், பாலுறவு வாழ்க்கை போன்றவற்றினால் நான் எனது பௌதீக சுகங்களை நன்கு அனுபவிக்கின்றேன் என்று நினைக்கின்றார்கள். யாரு? இந்த பௌதீகவாதி, கர்ம மேத்திகள் அப்படின்னு சொல்றேன். எந்த நேரமும் அவங்க பௌதீக நிலையில இருந்து அவர்கள் தூக்கி எறியப்படலாம் என்பதை மேற்கூறிய மனிதர்கள் அறிவதில்லை. இந்த பௌதீகமாக இருக்கிற நம்மளுடைய இந்த தேகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளும் எப்பனாலும் நம்மளை விட்டு போகலாம். சோ இந்த அறியாமையினோட காரணமாக உண்மையான வாழ்க்கை நித்தியமானது என்பதை அவர்கள் அறியவில்லை. எது உண்மையான வாழ்க்கை, எது நிரந்தரமான ஒன்றோ. சோ எது நிரந்தரமானது? எனக்கும் கிருஷ்ணருக்கும் இருக்கக்கூடிய உணர்வு, அதுதான் வந்து நிரந்தரமானது. உடலின் எல்லையற்ற சுகங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள் கிடையாது. நம்மளுடைய இன்பம், புலனின்பத்தை நீட்டிட்டே போறோமே, அது வந்து உண்மையான இன்பம் கிடையாது. மக்களை மின்னிமறை உலகியல் சுகத்திற்கு வயப்பட செய்யும் அறியாமைக்கே அது காரணமாகும். இந்த மக்கள் வந்து இதுல எப்படி வந்து அவங்க மாட்டிக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய அறியாமை. அதனாலதான் இந்த நிலையற்ற பௌதிகமான விஷயத்துல இதுதான் உண்மை நினைச்சு அவங்க போறாங்க. ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூரர் என்ன சொல்றார்? மண்ணுலக அறிவு வளர்ச்சி ஒருவனை மேலும் மடையனாக்குகின்றது. இந்த மண்ணுலகத்துல இருக்கக்கூடிய அறிவுன்னு சொல்றது வந்து அவங்கள மேலும் மடையனாக்குறது. இப்ப நினைச்சு பாருங்க, நம்மளை சுத்தி எத்தனை வகையான நோய்கள் வந்துருச்சு. ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, நம்மளோட கலாச்சாரம் மாறிடுச்சு, நம்மளுடைய அமைதி இதெல்லாம் போய் பண்பாடே மாறி போயிடுச்சு. வேத பண்பாட்டின்படி எதுவுமே நடக்கல. எங்க பார்த்தாலும் அடல்ட்ரேஷன், எங்க பார்த்தாலும் பொய், புரட்டு, களவு இதெல்லாம் நம்மளை சுத்தி நடக்குது. என்ன காரணம் அப்படின்னாக்கா நம்ம யாருன்ற அந்த ஞானம் நமக்கு இல்லை. அதுக்கு நாம என்ன பண்ணணும்ன்றது தெரியல. நிறைய பேர் இதுதான் சரியான பக்தி மார்க்கம் போகுதுன்னு அறிவற்ற ஒருத்தவங்களை போய் நம்ம குரு அப்படின்னு சரியான புரிதல் இல்லாம அவங்க பின்னாடி ஓடுறோம். அதனோட விளைவு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இப்ப நான் ஒரு இடத்துல இருந்து இப்ப வேற ஒரு இடம் போகணும் அப்படின்னா சரியான டிரான்ஸ்போர்ட் மூலமா நான் போகணும் இல்லையா? அதை தவிர்த்து வேற ஒரு ஊருக்கு நான் டிக்கெட் வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சா எப்படி போக முடியும்? ஸோ நம்ம என்ன பண்றோம், இதுலயே ஒழுங்குன்னு இருக்கோம். ஸோ சரியான அதிகாரப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வரக்கூடிய ஒருத்தவங்களோட வழிகாட்டுதல் மூலமாக நம்மளுடைய பக்தி தொடர வேண்டும். சோ அதுதான் நம்ம இங்க பார்க்கணும். மண்ணுலக வளர்ச்சி அதனாலதான் நம்மள மடையனாக்குது. இந்த மண்ணுலகத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் நம்மள மடையனாக்குது. யோசிச்சு பாருங்க, நாங்க இப்ப வந்து குவஹாட்டில இருக்கோம். இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை வந்து இந்த பூகம்பம் வந்து வந்திருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கதான் இந்த எண்ணெய் எல்லாம் எடுக்கிறாங்க, நிலத்துக்கு அடியில இருக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, இயற்கை வளங்களை நாம சுரண்ட அதோடைய பாதிப்பை நாம அனுபவிக்கணும். இது என்ன வளர்ச்சி? நாம வந்து இது வந்து மக்களுக்காக அமைதியான வாழ்க்கைக்கு உண்டான வளர்ச்சி ஆயுதுன்னு பார்த்தா இது வளர்ச்சியே இல்லை. இப்ப எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த இயற்கை நம்ம பார்க்கறோம் இல்லையா, அதிபௌதிக, அதி ஆத்மிக, அதி தெய்வீக கிளேஷங்கள் எங்க பார்த்தாலும் அதுதான் நடக்குது. சோ இதுதான் வளர்ச்சியான்னு பார்த்தா இது வளர்ச்சி கிடையாது. தனது மினுமினுப்பால் ஒருவனை அவனது உண்மையான அடையாளத்தை மறக்க செய்கின்றது எது? இந்த பௌதிகமான விஷயங்கள். அது அவனது அழிவாக மாறுகின்றது. சோ ஏன் அப்படின்னாக்கா, இந்த உடல் பெற்ற இந்த வாழ்க்கை உலகியல் அழுக்கிலிருந்து வெளிவருவதற்கு உரியதாகும். அறிவு வளர்ச்சியால் மக்கள் மேலும் மேலும் உலக வாழ்க்கையிலேயே சிக்கிக் கொள்கின்றார்கள். அது உண்மையான அறிவு வளர்ச்சி இல்லை. இந்த தலை தடுமாறிய நிலையிலிருந்து மீள்வதற்கு அவர்களிடம் எந்த நம்பிக்கையுமே கிடையாது. சோ இங்க வந்து ஹரிபக்தி சுதோதயம் அப்படின்ற புத்தகத்துல பகவானின் மிகச்சிறந்த பக்தரான பிரலாத் மகராஜர் நரசிம்மதேவரை எப்படி வேண்டுகின்றார்? போற்றுதற்குரிய பகவானே, பக்தி தொண்டில் நான் உறுதியுடனாக இருக்க வேண்டும் என்றே உமது தாமரை திருவடிகளில் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கின்றேன். பகவான் கேட்கிறார், ஏதாவது வரம் கேளுன்னு. அவர் உடனே என்ன சொல்றார்? என்னுடைய தந்தையை மன்னிச்சு விடுங்க. பரதுக்க துக்கி, தூய வைணவர்கள் பரதுக்க துக்கி. தன்னுடைய தந்தை எப்படிப்பட்டவர், எவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்காருன்றது தெரியும். மத யானையை விட்டு அவரை வந்து மிதிக்க சொன்னார், அவரை கொல்றதுக்கு நெருப்புல போட சொன்னார், மேல இருந்து தூக்கி போட்டார், மலை உச்சியில இருந்து காட்டுக்கு கடல்ல வந்து என்ன பண்ணார், மூழ்கடிக்கிற மாதிரி செய்தார். அவ்வளவு கொடுமைகள்
செய்த தந்தைக்கு இங்க அவர் வந்து பிரார்த்தனை பண்றாரு. அதுவும் அவரா கேட்கல, நரசிம்ம பகவான் சொன்னார் ஏதாவது வரம் கேளு. அத்தனை பேரும் இன்க்ளூடிங் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி அவங்க கூட பயப்படுறாங்களாம் பகவான் கிட்ட போறதுக்கு. ஆனா இவர் என்ன பண்றாரு, ஒரு மாலை எடுத்துட்டு அந்த குழந்தை அப்படி கிட்டத்துல போக போக அப்படியே நரசிம்ம பகவான், நல்லா யோசிச்சு பாருங்க, சிம்மம் எப்படி கர்ஜிட்டு இருக்கும், அவ்வளவு ஒரு கோவத்துல இருக்க, என்னுடைய பக்தனையாடா நீ எவ்வளவு கஷ்டப்படுத்தினு சொல்லிட்டு அவரோட குடலெல்லாம் உருவி மேல போட்டுட்டு அப்படியே உக்கிரமா இருக்காரு. அந்த சமயத்துல அந்த குழந்தை அந்த மாலை எடுத்துட்டு அவர்கிட்ட போகும்போது அப்படியே தனிந்து போய் விடுகின்றாராம் நரசிம்ம பகவான். சோ அவர் வந்து கேக்குறாரு ஏதாவது வரம் கேளு. அப்ப இவர் என்ன சொல்றார், என்னுடைய தந்தைக்கு வந்து நீங்க முக்தி தரணும் என்பது அவர் சொல்றார். அவன் எப்பயோ முக்தி அடைந்து விட்டான், நீ என்னுடைய தூய பக்தன் இல்லையா, அதனால உன்னுடைய 7 தலைமுறைகள் வந்து முக்தி அடைகின்றது அப்படின்னு சொல்றார். முன்ன பின்ன இல்ல, 37 தலைமுறைகள், 21 தலைமுறைகள் வந்து முக்தி அடைகின்றன அப்படின்றத அவர் சொல்றார். உனக்காக ஏதாவது கேளு அப்படின் போது அப்ப அவர் சொல்றாரு, இப்ப நீங்க சொன்ன உடனே நான் எனக்கு ஒரு வரம் கேட்டான் இல்லையா, அந்த எண்ணம் கூட எனக்கு வரக்கூடாது, எப்பவும் உங்களுக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்க வேண்டும், அந்த மாதிரியான எனக்கு வரத்தை கொடுங்கள் அப்படின்றது சொல்றார். உங்களோட தாமரை திருவடிகளில் மீண்டும் மீண்டும் நான் இதையேதான் பிரார்த்திக்கின்றேன் அப்படின்றத சொல்றார். சோ எனது கிருஷ்ண உணர்வு மேலும் மேலும் வலிமையும் உறுதியும் பெற வேண்டும் என்று வணங்குகின்றேன். ஏன்னா கிருஷ்ண உணர்வினின்றும் பக்தி தொண்டினின்றும் உண்டாகக்கூடிய இன்பமானது மிக்க ஆற்றலுடையது. அதன் மூலம் ஒருவன் பிற வளங்களான அறம், பொருள், இன்பம் போன்றவற்றையும் ஏன் பௌதீக வாழ்விலிருந்து விடுதலையும் கூட பெறுகின்றான். இந்த மனு சாஸ்திரம் சொல்றோம் இல்லையா, அது மனிதர்களை பகவான் படைக்கும் போது அவங்களுக்கு 4 விஷயங்களை சொல்றாரு. தர்ம, அர்த்த, காம, மோட்சம். தர்மத்தை கடைபிடிச்சு தேவையான பொருட்களை ஈற்றி, தர்ம அர்த்த பொருட்களை ஈட்டி அந்த பொருட்களின் மூலமாக இன்பத்தை அனுபவித்து முக்தியை அடைவாய். நம்மளுடைய வியாசதேவர் வந்து இததான் கோட் பண்ணி அவர் நிறைய சாஸ்திரங்களை கொடுத்திருக்காரு மனுஷங்களுக்கு உண்டான தர்ம அர்த்த காம மோட்சம். ஆனா இப்ப ஏன் அவர் மன வருத்தத்துல இருக்காரு, அப்ப நாரத ரிஷி வந்து சொல்றார், நீ மனுஷங்களுக்கு இதை கொடுத்த, ஆனா முதல்ல நாம வந்து பக்தி மார்க்கத்துல கையில எடுத்துட்டு போனோம். அதனால பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளையும் அவருடைய பக்தர்களை பத்தின விஷயங்களும் நீ எழுது. அப்படித்தான் நமக்கு ஸ்ரீமத் பாகவதம் கிடைச்சது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நாம பக்தி தொண்டு செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த அறம், பொருள், இன்பம் அனைத்தும் வந்து விடுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த பௌதீக வாழ்க்கையில இருந்து வரக்கூடிய முக்தியும் கூட கிடைத்து விடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இப்படி ஒரு தூய பக்தன் மேற்கூறிய வளங்களில், ஓகே நம்ம இதுல இருந்து நாளானைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். பேஜ் நம்பர் 13 மாதாஜி பிரபுஜி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாஞ்சகல்ப தருப்யஸ்ய கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தே கி ஜெய். நாமாச்சார்ய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தாய் கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். மாதாஜி ஒரு 4 இது சொல்லலான் இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் முடிஞ்சிச்சு போறவங்க போலாம். நிறைய பேருக்கு வேலை இருக்கும், அதனால கிளாஸ் முடிஞ்சிச்சு போறவங்க போலாம். பிரபு சொல்லுங்க பிரபு. அந்த ஜார்க்கண்ட்ல பிரபுபாத போகும்போது வனவிலங்கெல்லாம் கூட வந்ததுன்னு சொன்னீங்கல்ல, சைத்தன்ய மகாபிரபு. அதான் சைத்தன்ய மகாபிரபு. அது ஏற்கனவே அந்த விலங்கு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த இது கேட்டு இருந்ததுன்னா அது இது மாறி கூட பிறந்திருக்கலாம்ல. அந்த விலங்கு ஏற்கனவே எங்கேயோ. நீங்க சொல்றது ஜடபரதர் மாதிரி நீங்க கதை சொல்றீங்க இல்லையா, அது மாடா இருந்தாரு அடுத்ததுல வந்தாரு, அதே மாதிரி இது வந்திருக்கலாம்னு. இப்ப நம்ம பாயிண்ட் என்னன்னாக்கா அவர் நாம சங்கீதம்னு சொல்லும் போது அதுவும் சேர்ந்து பக்தியில ஈடுபட்டுச்சுன்றதான் பாயிண்ட் நமக்கு. எதுக்கு வந்து நம்ம மனுஷ பிறவியை நம்ம சொல்லுங்க. கிருஷ்ணர் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாரு, அந்த 3 மகிழ்ச்சி சொன்னீங்க இல்லையா, அதுல எப்படி சொல்றது, யாரோ ஒருத்தவங்க பேர் சொல்லி சொன்னா அவங்கள பார்த்து
அவங்கள பார்த்த உடனே நமக்கு ஒரு சிரிப்பு வரும். ஒரு அந்த ஃபேஸ், அந்த ஒரு சில ஃபேஸ் பாத்தீங்கன்னா எப்பவுமே அவர் எப்பவுமே கடுகடுன்னு இருப்பாரு அப்படி. அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து எந்த ஒரு இடத்துலயுமே இதுவா இருந்தது இல்லை. ஒரே ஒரு இடம் மட்டும் இதுவா இருந்தது வந்து எங்கன்னா அபிமன்யு இறந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் சோகமா இருந்திருக்கிறார். அது தவிர்த்து வேற எங்கேயும் அந்த மாதிரி இருந்ததா இல்லை. எப்பவுமே அவர் சிரிச்ச முகத்தோட இருக்கிறதுனால அவர் வழிபடுறவங்களும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. அது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இது சொன்னீங்க, அந்த நரசிம்ம பிரகலாதன், அது வந்து மேலையில இருந்து கீழே விழும்போது அடிப்படலை. அப்புறமா அவர் கேட்குறாரு இந்த மாதிரி எதனா, அப்போ வரம் கேட்குறாங்க, குழந்தைங்க வந்து சப்போஸ் கீழே விழுந்ததுன்னா அவங்களுக்கு எந்த இதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு எல்லா குழந்தைக்குமே சேர்த்து அவர் கேட்குறாரு. அது ஒண்ணு. அதே போல இன்னொன்னு, அந்த கலாச்சாரம் பத்தி ஒண்ணு பேசுனீங்க. உண்மையிலேயே வந்து நம்ம இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டுல ட்ரெஸ் வந்து இப்பெல்லாம் போடுற ட்ரெஸ் வந்து சரியில்லாத ட்ரெஸ். எப்படின்னா மேல பாதி கீழே பாதி போட்டுக்கின்னு சுத்தி கிடக்குதுங்க லூஸ் ஆட்டம். அதே ஃபாரின் கல்ச்சர்ல அவங்க அதே மாதிரியே இருப்பாங்க. நான் திருவண்ணாமலையில இருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன். வாரத்துக்கு 2 முறையாவது திருவண்ணாமலைக்கு போவேன். அதுக்கு முன்னே அங்கேயே இருந்தேன், நான் சில நாட்கள் அங்கேயே இருந்தேன். அப்போ பாத்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் வராங்க. அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வராங்க. திருவண்ணாமலைக்கு வந்து இறங்கின உடனே சாரியில தான் இருக்கிறாங்க. லேடிஸ் கம்பல்சரி அவங்க சாரியில தான் இருக்கிறாங்க. அப்படி எல்லாம் ஃபுல்லும் கவர் பண்ண மாதிரி அந்த பைஜாமா மாதிரி போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு கிரிவலம் வரும்போது அந்த அண்ணாமலையாரோட இது சொல்லிக்கிட்டு அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் யாருக்கிட்டையும் பேசல. அவங்க பாட்டுக்குன்னா அப்படியே கிரிவலம் சொல்லிட்டு வராங்க. அவங்க அந்த சாமி கிரிவலம் முடிச்ச பிறகுதான் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அவங்க அப்படியே வரிசையா வராங்க, கும்பலா வராங்க. அப்படியே அவங்கவுங்க அப்படியே மனசுலயே சொல்லிட்டு வராங்க. நம்ம ஆளுங்க போகும்போது என்ன போறாங்க, டேய் நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன், அதை இடையில போன் வரும், நான் அங்க வச்சிருக்கேன் இங்க வச்சிருக்கேன் இது பண்ண ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அந்த பக்கத்துல இருக்கிறவனே மாத்தி விட்டுறாங்க. அந்த இதுவும் மாத்தி விட்டுறாங்க. அந்த கலாச்சாரம் வந்து அவங்க நம்ம கலாச்சாரம் பிடிச்சி போய் அவங்க சாரி கட்டி பூ வைக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ஆட்டோ போய் அந்த அம்மா வைராக்கியம். இதுதான் வந்து அவங்களுடைய வைராக்கியம் அப்படின்னு பாத்துக்கலாம். நம்ம டெம்பிளே நீங்க போய் பாருங்க, பிருந்தாவனம் வெறும் காலோட மதுரா பிருந்தாவனத்தை அவங்க வந்து வலம் வருவாங்க வெறும் காலோட. காலையில நீங்க பாருங்க, காலையில பச்சை தண்ணியில அவங்க குளிச்சுட்டு டெம்பிளுக்கு வருவாங்க. அவங்களுடைய அந்த வைராக்கியத்தை எல்லாம் பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன சொல்றது, அவங்களுடைய திருப்பாதங்களுக்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்கள், கோடி கோடி நமஸ்காரங்கள். அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்காங்க. உண்மைதான் நீங்க சொல்றது, நான் ஒத்துக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நன்றி பிரபு, உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மேடம். ஓகே, நாளைக்கு இந்த பேட்ச்ல யாரு உபதேசாமிரதம் அட்டன் பண்ணலையோ அவங்க அட்டன் பண்ணலாம். மறுநாள் நம்ம திருப்பி இத L3 கிளாஸ் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வைண்ட் அப் பண்ற மாதாஜி, பிரபுஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.